தீபகற்ப மலேசியாவின் கிழக்கு தென்பகுதிகளில் இம்மாதம் 9ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை கனமழை பெய்யும் என மலேசிய வானிலை ஆய்வுத்துறை நேற்று எச்சரித்தது. வடகிழக்கு பருவமழை நாட்டின் எல்லைப் பகுதிகளில் நுழையும் என்பதால் மேற்குறிப்பிட்ட நாட்களில் கனமழை பெய்யும் என அது வெளியிட்ட அறிக்கையில் கூறியது. அதேவேளையில் தீபகற்ப மலேசியாவின் மேற்கு பகுதிகளிலும் தென்சீன கடல் பகுதிகளிலும் பலத்த காற்றுடன் கடல் அலையும் உயரும் என அது கூறியது. எனவே கடல் உட்பட கடற்கரை பகுதிகளில் மேற்கொள்ளப்படும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் பேராபத்தை ஏற்படுத்தலாம் என அது எச்சரிக்கை விடுத்தது. அதேவேளையில் கிழக்கு ஜொகூர், பஹாங், திரங்கானு, கிளாந்தான் ஆகிய மாநிலங்களில் கடல் பெருக்கு ஏற்படலாம் எனவும் அந்த அறிக்கை கூறியது. Surprise! Selangor, where surprises are just part of the fun. Surprising Selangor, surprising Selangor, surprising Selangor. Surprising, right? What else in Selangor?